ஆரம்பிக்கலாங்களா? 8G சார். 8G 283 சைடு ஷிஃப்ட் கியர் கொடுத்துருக்காங்க. சைடு ஷிஃப்ட் கியர் டிராக்டர் வந்து எந்த மாதிரி நிலத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும்? மல்டியாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா ஏடிடிசி ஐட்டம் உட்காந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வியூ நமக்கு. இப்போ இந்த டிராக்டர் வந்து நம்ம ஓட்டி பார்த்தோங்க. வணக்கம். வணக்கங்க சார். உங்களோட பேர், நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனி பேர் என்ன சார்? பேர் பாலகிருஷ்ணன் சார். நான் கேப்டன் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆத்தூரில் நரசிங்கபுரத்தில் வந்து டீலர் எடுத்திருக்காங்க. கேபிஎஸ் ஏஜென்சி நரசிங்கபுரம். இப்போ வந்து இப்போ இங்கே பார்க்குறது வந்து என்ன மாடல் சார்? இது வந்து 8G சார். 8G 283 மாடல், 8 ஜென்ரேஷன் 283 மாடல் வரும். இது 27 ஹெச்பிங்க சார். இதில் மற்ற டிராக்டருக்கும் மினி டிராக்டருக்கும் இதுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது? இது மற்ற டிராக்டர் இது பார்த்தீங்கன்னா இது டீசல் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லாயிருக்கும் சார். மற்றதை விட நம்மளுக்கு வந்து டீசல் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லாயிருக்கும். அவருக்கு 2 லிட்டர் போகும். டீசல் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லாயிருக்கும். மிசிபிசி இன்ஜின் கொடுத்துருக்காங்க. 3 சிலிண்டருக்கு சார். 3 சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஷிஃப்ட் கியர் கொடுத்துருக்காங்க. சைடு ஷிஃப்ட் கியர் கொடுத்துருக்காங்க. கியரில் பார்த்தீங்கன்னா ஹை லோ மீடியம் இதில் 3 ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் ரோட்டரிக்கு பார்த்தீங்கன்னா 540,000 ஆர்பிஎம் வரலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மொபைல் வச்சுக்கலாம், சார்ஜிங் போட்டுக்கலாம். உங்களுக்கு இங்கே ஃபுட்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளட்ச் இதெல்லாம் உங்களுக்கு மற்றதை விட இது நல்லா ஹெவியாக இருக்கும். ஃபுட்போர்ட் ஏற பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லுக் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லுக். இது வண்டியோட லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பானட்டு இந்த ஸ்டைல் எல்லாமே இன்டர்நேஷ்னல் லுக்கில் வந்துடும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வண்டி உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு 27 ஹெச்பிங்க சார். பிடிச்ச மாதிரி இருக்கும் சார். என்னங்க சார்? சார் 5.5 லட்ச ரூபா சார். ரோடு ரன்னிங் பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 27 கிலோமீட்டர் பாஸ் ஆகும் சார். 1 ஹவருக்கு 27 கிலோமீட்டர். ஆமாம், ரோடு ரன்னிங். ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் டீசல் உங்களுக்கு கவர் ஆகும் சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் இது வந்து டெப்த் செட் பண்ணுறதுங்க சார். டெப்த் செட் பண்ணுறது. இது வந்து ஹைட்ராலிக் கலப்பை வந்து ஏற்றி இறக்கிறதுக்கு இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு உட்காந்து ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே பின்னாடி வாங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது அந்த ரொட்டேட்டர் வந்து உங்களோட கம்பெனியாக வருதுங்களா? நம்ம கேப்டன் கம்பெனியில் ரொட்டேட்டர் கொடுத்துருக்கேன் சார். இது கவர் பண்ணிக்கோங்க. இது 30 பிளேடுங்க சார். இது 30 பிளேடு கொடுத்துருக்காங்க. இது வந்து கியர் டிரைவ் ரொட்டேட்டர். இப்போது இந்த டிராக்டர் வந்து எந்த மாதிரி நிலத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லுங்கள். இல்லை சார், இது நம்ம எல்லா நிலத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க சார். களிமண்ணுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுமாரி இறங்காட்டு மண்ணுக்கும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், செம்மண்ணுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா மண்ணுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேத்துக்கும் போட்டுக்கலாம், நம்ம புழுதிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்கண்ணா, இப்போது இதில் ரொட்டேட்டர் வச்சுருக்கீங்க. சரிங்க சார். மற்ற ரொட்டேட்டரோட ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது வச்சுருக்கீங்களா? மற்ற ரொட்டேட்டிங் ஒரு யூனிக்னஸ் இருக்கும்ல? ஆமாம் சார். அது மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்? பேசுகிறோம் சார். சார் இது ரோட்டரி பொறுத்தளவுக்கு சார் ஸ்மால் பிளேடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தூளாக பண்ணிடும் சார். இது பிளேடு பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிளேடு. இது 30 பிளேடு சார். வேறு எந்த கம்பெனிலையுமே இதுமாரி ரோட்டரி வராது சார். நம்ம வந்து ஸ்மால் பிளேடில் இது வந்து பார்த்தீங்கன்னா 250 மணி நேரம் அந்த பிளேடு ஓடும் சார். பார்த்தீங்கன்னா மீதிலாம் வந்து 70 மணி நேரம் 80 மணி நேரம் சார். இது வந்து குறைஞ்சபட்சம் 250 மணி நேரம் ஓடும் சார். கம்பெனியே 250 மணி நேரம் சொல்கிறாங்க சார். பார்த்தீங்களா உங்களுக்கு உழவு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ரோட்டரி போட்டு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா மண் வந்து நம்ம மம்முட்டியில் ஒதுக்கி பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நைஸ் ஆகிடும். அந்தளவுக்கு நைஸ் ஆகும். ஆமாம் சார். எவ்வளோ ஆழம் போகுங்க சார்? இப்போ மேக்ஸிமம் எந்த பெரிய ரோட்டரி போகிற ஆழமே போகும் சார். ஆமாம் சார். சரிங்கண்ணா, இப்போ இந்த இடத்துல வந்து என்ன செட்டப் இது இருக்குது சார்? இது வந்து ரோட்டரி கீழே சாயாமல் இருக்கிறதுக்கு சார். இது நம்ம கீழே இறக்கி வர்றதுக்கு. இறக்கி விடும்போது சாயாமல் இருக்குது. ஆமாம் சார். மல்டி கீர் சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்பீடு கீர் தான் சார். நம்ம பண்ணிக்கலாம் சார். சரிங்கண்ணா, இப்போ இந்த பேனை தெரிஞ்சா வச்சுருக்கீங்க. இது தேயாமல் இருக்குது. கீர் பாக்ஸ். ஆமாம், தேயாமல். இது வந்து கீர் பாக்ஸ் வந்து தேயாமல் இருக்கிறதா வச்சுருக்கீங்க. ஆமாம் சார். ஆமாம் சார். சரிங்க. இது வந்து சேத்துல ஓட்ட முடியுங்களா சார்? மல்டியாக யூஸ் பண்ணிக்கலாம் சார். நம்ம இதுதான் ஓட்டணும் அதுதான் ஓட்டணும்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம சேர் ஓட்டிக்கலாம், எந்த காடாக இருந்தாலும் சார் ஓட்டிக்கலாம் சார். உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து குறிப்பிட்ட தண்ணி இருந்தால் போதும் சார். இவ்வளோ தான் தண்ணி வேணும் இல்லை, இதுக்கு உண்டான தண்ணி இருந்தால் போதும் சார். எக்ஸ்ட்ரா தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பெரிய டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். உங்களுக்கு பிளேடு ஸ்மால் பிளேடு மாரி வருது. உங்களுக்கு குறிப்பிட்ட தண்ணி இருந்தால் போதும் சார். தண்ணி வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம கம்மியாக இருந்தால் போதும் சார். குறிப்பிட்ட தண்ணி இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா ஓட்டினா பிடிச்சிக்கும். குறிப்பிட்ட தண்ணி இருந்தால் போதும். தண்ணியிலே சிக்கணும் நம்மளுக்கு. உங்களுக்கு ஈல்டு நிறையா கிடைக்குங்க சார். இப்போ நம்ம பெரிய டிராக்டரில் மற்ற டிராக்டரில் ஓட்டுறதுக்கும் இந்த டிராக்டரில் ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு இந்த ஸ்மால் பிளேடு இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை 10 மூட்டை நெல் விளையுதுன்னா இந்த பிளேடில் ஓட்டும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈல்டு ஒரு 5 மூட்டை எக்ஸ்ட்ராவே கிடைக்கும் சார். உங்களுக்கு வந்து மெதிக்கல் ஆகாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா
உங்களுக்கு நடவு இப்படி நட்டால் போதும், சும்மா உள்ளார நட தேவை, மண் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நம்ம கால் ஃபுல்லாக போகாது, உங்களுக்கு வந்து இவ்வளோ கால் தான் சேர் போகுது. சரிங்கண்ணா, இப்போ வந்து இதில் வந்து பிளேட் இருக்கு இல்லைங்க? ஆமாங்க. இப்போ நம்ம பச்சை மட்டை இல்லை காஞ்ச மட்டையெல்லாம் இந்த வயலில் கிடக்குது அப்படின்னா அதெல்லாம் நறுக்கிடுங்களா? நறுக்கிறோம் சார், நறுக்கிறோம். அந்த மாதிரி நறுக்கிடும். நம்மளது பார்த்தீங்களா 540 ஆர்பியும் 1000 ஆர்பியும் இருக்குது சார். நம்ம 1000 ஆர்பியும் போட்டு வச்சுக்கோங்க, தூளாக பண்ணிவிடு சார். ஃபுல் அந்த வாழைக்கட்டை ஓட்டுறதுக்கு இதுக்கு எல்லாமே அருமையாக இருக்குது சார். சரிங்கண்ணா, இப்போ ஓவராலாக என்ன ரேட் வருதுங்கண்ணா அது? சார் இது வந்து பார்த்தீங்களா 550 சார், ஆன் ரோடு ப்ரைஸ் 550, அது 495 சார். இப்போ அது மேலே அந்த இது மட்டும் இல்லைங்களா? இது சார் அது டாப் 7G. ஆமாம் சார், அது 7G, இது 8G சார். இது கஸ்டமரே வந்து போட்டுக்கிட்டாங்க. கஸ்டமர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி விவசாய கண்காட்சி போகிற வண்டி எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வண்டியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15 வண்டி சர்வே பண்ணி தான் சார் நம்ம வண்டி எடுத்தாங்க. நம்ம ஒரு சேல்ஸ்மேனே இல்லாமல் ஒரு வண்டி நம்ம கொடுக்குறோன்னா கஸ்டமர் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் சார். கஸ்டமரே எங்களுக்கு தெய்வம். சரிங்க. சரி, இந்த இடத்துல ஏதாவது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா சார்? இதில் பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 கேஜி சார். 750 கேஜி. வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா 910 கிலோ சார். 910. ஆமாம் சார். 8Gயில் வந்து 910 கிலோ, அது வந்து 980 கிலோ சார் 7G. சரிங்கண்ணா, இப்போ வந்து இது ஃபுல்லாக சென்சார் பேஸ்டுங்களா இல்லை எப்படிங்கண்ணா? சார் சென்சார்லாம் கிடையாது, உங்களுக்கு வந்து மல்டியாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா ATTC ஹைட்ராலிக் சிஸ்டம். இப்போ பார்த்தீங்களா அந்த சிகப்பு லிவர் சென்டரில் வச்சுக்கிட்டு கருப்பு லிவர் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லில் மாட்டினா கூட உடனே சென்சிங் வேலை செய்யும், அப்படியே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆமாங்க சார், மல்டியாக இது பண்ணிக்கலாம். சரிங்கண்ணா, இப்போ இதில் லோடு இந்த டிப்பர்லாம் மாட்டி லோடு வச்சுக்கோங்க, எவ்வளோ லோடு இழுக்கலாம் சார்? வந்து இது பார்த்தீங்கன்னா 1/2 டன் யூனிட் போட்டு டிப்பர் போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு ஓட்டுறாங்க சார், நம்ம எக்ஸ்ட்ரா சொல்லக்கூடாது. இப்போ எடப்பாடியில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 15 HP வண்டி ரோட்டில் ஒரு வண்டி வேகத்தடையில் நின்று போச்சு. 15 HP வண்டியே 25 டன் லாரியை வெளியே போச்சு. ஏன்னா 4 வீல் டிரைவிங், 4 வீல் மூவ் ஆகும்போது வெளியே 4 வீல் டிரைவிங். ஆமாம் சார், 4 வீலும் கூட ஈஸியாக வந்துடுங்க சார். சரிங்கண்ணா, இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குங்களா இல்லை? செல்ஃப் ஸ்டார்ட் தான். செல்ஃப் ஸ்டார்ட். இது 5 கிலோ. சரி, ஓகேங்கண்ணா. சார் நம்ம டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் மத்திய கவர்மெண்ட்டில் சிறந்த டிராக்டர் சொல்லி 14 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. பார்த்தீங்களா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மிங்க சார். இப்போது நான் வந்து என்கிட்ட நீங்கள் கேட்குறத விட கஸ்டமரை கேட்டிங்களா, கஸ்டமரோடைய எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சார் இவ்வளோ வண்டி கொடுக்க முடியும். சரிங்கண்ணா, இப்போ வந்து ரேட் வந்து 550ன்னு சொன்னீங்க, அதில் வந்து இந்த ரொட்டேட்டரும் வருங்களா இல்லை இந்த டிராக்டர் மட்டும் வரும்? டிராக்டர் மட்டும் தான் சார். டிராக்டர் சார். இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எந்த வண்டி எடுத்தாலும் 650 சார். இது வந்து டைரெக்டாக கம்பெனியே வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் கொடுக்கல, டைரெக்டாக கம்பெனியே டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த கம்பெனி எந்த ஒரு பேஸுங்க, நம்புறீங்களா இல்லை? சார் ராஜ்கோட் சார், ராஜ்கோட்டில் இருக்குது. பார்த்தீங்களா அவங்க மினிட் ஸ்டேட்மெண்ட்டில் இவங்க தான் சார் ஃபஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 9 ஹெச்பியில் வண்டி விட்டாங்க, நாங்கள் 12 ஹெச்பியில் தான் சார் ஃபஸ்ட்டு எடுத்தோம். நம்ம டீலர்ஷிப் எடுத்து 12 வருஷம் ஆகுதுங்க சார். கரெக்டாக சர்வீஸ் கொடுக்குறோம். கஸ்டமர் எங்களுக்கு நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து சர்வீஸ் இருக்குது ஃபுல்லாக சார். கிட்டத்தட்ட 13 டீலர் இருக்காங்க சார் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆமாம் சார், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டீலர் நாங்கள் தான் சார். சென்னை வரைக்கும் வண்டி கொடுத்துருக்கோம், சென்னை தேனி வரைக்குமே வண்டி கொடுத்துருக்கோம். அதுக்கு பின்னாடி இடையிலலாம் டீலர் போட்டாங்க, நல்ல வரவேற்பு சார் வண்டிக்கு. சரிங்கண்ணா, இப்போ உங்ககிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க, நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா? கண்டிப்பாக சார். நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, இப்போ இது மாதிரி இது இங்கே இருக்கிறது கரெக்டாக இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சில இந்த மாதிரி தேவை இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மாற்றி கொடுப்பீங்களா? சார் அதுதான் சார் எங்களுடைய வேலையை. கஸ்டமர் என்ன தேவைன்னு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம் சார். கஸ்டமரே எங்களுக்கு வந்து எதாவது சொல்கிறோம் இல்லையா, கஸ்டமர் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம் சார். புரியுது. ஏன்னா கஸ்டமர் ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்களா, சர்வீஸ் சரியாக கொடுக்கல அப்படின்னு சொன்னாவே எங்களுக்கு பேர் கெட்ட பேர் ஆகிடும் சார். நாங்கள் அதில் வந்து அதுக்கு எங்களுக்கு 2 அவார்டு கொடுத்துருக்காங்க சார், சிறந்த மெக்கானிக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்கண்ணா, இதில் இந்த ஷட்டர் மிஷின் சொல்லுவாங்க, இந்த மட்டையெல்லாம் நறுக்கிறது எல்லாமே நம்ம இதில் பண்ண முடியுங்களா? பண்ணலாம் சார். சரிங்க, அதுக்கான இப்போ இது கலப்பை வாங்கணும் அப்படின்னா இந்த ரொட்டேட்டர் என்ன ரேட் வரும்? கலப்பை 5 கலப்பை அப்படின்னு சார் பார்த்தீங்களா, ஸ்ப்ரிங் கலப்பைக்கு ஏற்ற மாரி சார். நம்ம பார்த்தீங்களா வெயிட் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு எப்படி சார் ரேட் மாறும்? ஆமாம் சார். சரிங்க, இப்போ இந்த ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்களா சார்? இது வந்து 65 சார். 65லேருந்து 70 வரைக்கும் இருக்குது சார். 70 வரைக்கும். ஆமாம் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா 36 பிளேட் இருக்குது, 30 பிளேட் இருக்குது. இதே 24 பிளேடு பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி சார், 55 56 தான் சார். சரி, ஓகேங்க. சரிங்கண்ணா, இதில் வந்து கெப்பாசிட்டி டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோங்கண்ணா? சார் 20 லிட்டர் கெப்பாசிட்டி சார். டீசல் இன்ஜினுங்களா? டீசல் தான் சார். இப்போ ஆயில் வந்து எப்போ மாற்றணும் சார்? இது பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினுக்கு ஆயில் வந்து 3 லிட்டர் தான் சார். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சர்வீஸுக்கு 50 மணி நேரத்தில் பண்ணும் சார். செகண்ட் சர்வீஸுக்கு பார்த்தீங்கன்னா 200 மணி நேரம் சார். தேர்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 250 ஹவர் ஓட்டும். சரி, ஓகேங்க.
ஒரு தடவை ஓட்டி பார்க்கலாங்களா? கண்டிப்பாக ஓட்டி பார்க்கலாம். ஆரம்பிக்கலாங்களா? இப்போ வந்து நம்ம ஏறி பார்க்கலாம் அந்த டிராக்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பவர் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா டிராக்டருக்குள்ளே உட்காந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் வியூ நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் வியூ இருக்கும். அதுக்கடுத்து வேணால் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பெரிய டிராக்டர் இருக்க மாதிரி இங்கேயும் ஹேண்ட் ஆக்சிலேட்டரும் கொடுத்துருக்கீங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே ஹேண்ட் பிரேக்குமே இருக்குது. ஹேண்ட் பிரேக்குமே இங்கே இருக்குது. இதையும் நம்ம லாக் பண்ணி போட்டுக்கலாம். இங்கே தான் ஆயில் மாற்றுறாங்க. இது வந்து பிரேக்கு, அதே மாதிரி இது ஆக்சிலேட்ரு, இது கிளச்சு. இந்த இது எதுக்கு கொடுத்துருங்க சார்? இது வந்து 4 வீல் டிரைவிங் சார். நம்ம வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் கீழே குனியணும் சார். இந்த வண்டியில் குனிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்குமே குனியன்னு அவசியம் இல்லை. உட்காந்து தேவைன்னா போடுறதுக்கோசரம் அதை வந்து குனியலாம் சார். இது வந்து 4 வீல் டிரைவ் வச்சுருக்கீங்க சார். சரிங்கண்ணா. சரி, இப்போ நம்ம ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சார். இப்போ இந்த டிராக்டர் வந்து நம்ம ஓட்டி பார்த்தோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குது. இது வந்து பவர் ஸ்டேரிங்னால ஈஸியாக வந்து திரும்புறதுக்கு நல்லா ஆட்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம ரோட்டில் பார்க்கும்போது ஸ்மூத்தாக இருக்குது. கொஞ்சம் ஸ்பீடும் நல்லா இருக்குது. கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து வைப்ரேஷனும் வந்து அவ்வளோக்கா இருக்குமே எனக்கு தெரியல. இது ஆன் ரோடில் இருக்கும்போது இப்படி இருக்குது. ஃபீல்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபீல்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரேட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. இந்த வண்டி மட்டும், இந்த ரொட்டேட்டர்லாம் கிடையாது, வண்டி மட்டும் அவ்வளோ சொல்கிறாங்க. டீசல் இன்ஜின் தான். சரிங்களா? இது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்க பற்றி பேசி பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா ட்ரை பண்ணி பாருங்கள். போய் டெஸ்ட் ட்ரைவ் இருக்காமா, நீங்கள் போனீங்கன்னா எடுத்து ஓட்டி பார்க்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்துருக்கு நன்றிங்கண்ணா. தேங்க்ஸ் சார். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிரில்லியன்ட் ஜோக்கர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கும் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.